ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நான் தான் உங்கள் மாட்டுக்காரன் பொண்டாட்டி. என்னென்னு பார்க்குறீங்களா? எப்பயும் போல் தாங்க. உங்களுக்கே தெரியும், நாகர்கோவில் கன்னியாகுமரி சைட்லாம் டெய்லி மீன் குழம்பு தான். இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் தாங்க. எப்பயும் போல் மசாலாவெல்லாம் நல்லா வறுத்துட்டு நல்லா அரைச்சிட்டேன். இப்போ மிளகாத்தூளுக்கெல்லாம் மிளகாத்தூள் தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். இந்த வாட்டி வந்து காஞ்ச மிளகாவெல்லாம் வறுத்து மல்லியெல்லாம் வறுத்து தாங்க இப்போ ஒரு வாரமாகவே சமையல் பண்ணுறேன். அதுவும் நல்லா டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது. அதனால அந்த மாதிரி சமையல் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டோம் போல். எப்போனா சோம்பேறித்தனம் வந்துருச்சுன்னா மசாலா வந்து எப்பயுமே தூள் தான் யூஸ் பண்ணிப்பேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காய சாதமும் ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன் மதியானத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நெத்திலி மீன் தாங்க வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்கனால இது எங்கள் வீட்டு கிச்சன்லேருந்து பார்த்தோன்னா எங்கள் வீட்டு பின்னாடி இருக்க ஆறு வந்து நல்லா தெளிவாக இருக்கும். அதை பார்த்துக்கிட்டே நம்ம விடிய காலையில் சேர்ந்து செஞ்சோன்னா கூட ஆற்றை பார்த்துக்கிட்டே அழகாக சமையல் பண்ணலாம். லொக்கேஷன் ரொம்ப அழகாக இருக்குல்ல. நமக்கு வேடிக்கை பார்க்கணுன்னா இங்கே நின்றுட்டே பார்க்கலாம். பின்வாசலில் வந்து நின்று பார்த்துக்கிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க. இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு இங்கே வந்து பார்க்குறது ரொம்பவே பிடிக்கும். நான் எவ்ரிடே மார்னிங் வந்து இங்கே நின்று பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன் அந்த ஆற்றுல எப்பயுமே வெயில் நேரத்துக்கு தண்ணி எல்லாம் குறைஞ்சிரும். மழை பெஞ்சதுன்னா தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்கும். அதில் கொஞ்சம் கல்லுலாம் தெரியுதுல, அந்த கல்லில் தான் உட்காந்து நாங்கள் துணியெல்லாம் துவைச்சிட்டு இருப்போங்க எப்போவுமே. நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக ஆறோட ஃபுல் வீடியோ போடுறேங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து டீ கூட வந்து கொண்டக்கடலை கருப்பு சுண்டல்லாம் வச்சு சாப்பிட்டேங்க, பச்சை பயிரெலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.